பெப்பா பிக் பாடு வைஷு. பெப்பா பிக் பாடு பாடு. முத்தா கொடு. முத்தா கொடு, பெப்பாக்கு முத்தா கொடு. பெப்பாக்கு முத்தா இந்தா. தோ ஜிங் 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 ஜிங். ஹாய் வைஷு சொல்லுது பாரு பெப்பா பிக். முத்தா கொடு முத்தா. எப்படி தானா Conny. What is your name? What's your name? Okay, what's Appa's name? What is Appa's name, Vaishnavi? அது என்னது? Who's that? Peppa Pig. பாடு பாடு. டின் டிடு டின் டின் டிடு டிடு டின் டின் பாடு. Peppa Pig சொல்லு.